ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டில் உள்ள வாஷிங் மிஷினை வந்து நாங்கள் க்ளீன் பண்ண போகிறோம். எங்களுக்கு வந்து டாப் லோடு நாங்கள் வாங்கி 1 வருஷம் ஆகுது. ஒரு டைம் தான் வந்து க்ளீன் பண்ணியிருக்கோம். அதனால் 3 மாதத்துக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ண சொன்னாங்க. ஆமாம், அதை நாங்கள் பண்ணலை, அப்படியே விட்டுட்டோம். 3 மாதத்துக்கு ஒரு டைம் வாங்கினப்ப அதான் சொன்னாங்களாம்மா, 3 மாதத்துக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ணணும்னு. பண்ண முடியல, ஒரு டைம் தான் பண்ணியிருக்கோம். இப்போ கடைக்கு போனப்போ ஞாபகமாக வாங்கிட்டு வந்துடும். பவுடர் வாங்கினதே 2 நாள் ஆகுது. இன்றைக்கி தான் வந்துட்டு க்ளீன் பண்ண போகிறோம். நம்ம கடையில் போயிட்டு டப் கிளீனர் பவுடர் கேட்டாலே அவங்க வந்துட்டு பிராண்டு மாறுமாமா. நாங்கள் போன டைம் வாங்கினது வேறு பிராண்டு, இப்போ வாங்கினது வேறு. எங்கள் வீட்டு வாஷிங் மிஷினை வந்து நாங்கள் எப்படி இப்போ க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வெந்நீர் போட்டு ஊற்றி வச்சுருக்கோம் ஒரு பக்கெட்டு. வெந்நீரை சேர்த்துக்கலாம். பவுடர் கொட்டி விடு. இந்த பவுடர் தான் நாங்கள் வாங்கிட்டு வந்தது. இப்போ பவுடரையும் சேர்த்துக்கலாம். உள்ள ஒரு பாக்கெட் இல்லையா? இல்லை, அப்படியே பவுடராக தான் ஒரு பாக்கெட்டையும் கொட்டிக்கலாம். இப்போ என்ன பண்ணணும்னா, ஆன் பண்ணிவிட்டு அடுத்து வந்து டப் கிளீன் இந்த இருக்குல்ல, இந்த இதில் வைக்கணும். இது ப்ரோக்ராம் பண்ணது இப்போ இதில் வச்சு டப் கிளீன் இந்த லைட் எரியுதா, இதில் வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னாக்கா இப்போ ஆட்டோமேட்டிக்காக அது ஓட ஆரம்பிச்சிடும். 2 டைம் ஓடும். அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஓடிடும். இப்போ தண்ணி இறங்குது. அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி இறங்கி ஓடட்டும். க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் நான் காமிக்கிறேன். அப்புறம் கமெண்ட்ஸில் வந்துட்டு எங்கள் வாஷிங் மிஷின் வந்துட்டு என்ன கம்பெனி அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நாங்கள் எல்ஜி வாங்கியிருக்கோம். நாங்கள் வந்துட்டு வாஷிங் மிஷின் வாங்கினப்போ டாப் லோடு வாங்கியிருக்கோம். ஆனால் வந்துட்டு கமெண்ட்ஸ்லேயே நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நாங்கள் வந்துட்டு வாங்கினதுக்கப்புறம் சில பேர்கிட்ட கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஃப்ரண்ட் லோடு தான் நல்லா துவைக்கும், அழுக்கு நல்லா போகும் அப்படின்னு சொன்னாங்க. இது எப்படி என்னன்னு தெரியல. இப்போ இவங்க எங்கள் ட்ரெஸ் வந்து ரொம்ப அழுக்காகாதனால எங்களுக்கு அவ்வளோவா தெரியலை, இப்படி அழுக்கு போகுதா நல்லா என்ன அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஒரு டைம் மாமா கேரளாவிலேருந்து இங்கே எங்கள் வீட்டுக்கு மன்னார்குடிக்கு வந்துட்டாங்க. அவங்க அந்த ஹோட்டலில் வேலை பார்க்கறதால அவங்க ஷர்ட்டில் கொஞ்சம் அழுக்கு அதிகமாக இருந்தது. அப்போ போட்டப்ப வந்துட்டு அது அழுக்கு அவ்வளோவா போகவே இல்லை. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு நமக்கு நம்ம ட்ரெஸ்ஸில் ரொம்ப அழுக்குனால நமக்கு வித்தியாசம் இவ்வளோ நாளாக தெரியல. ஆனால் ரொம்ப அழுக்குள்ள ட்ரெஸ்ஸை போட்டோன்னா அது கொஞ்சம் கம்மியாக தான் போயிருந்தது. எப்படி தான் இருந்தாலும் நம்ம கையில் துவைக்கிற மாதிரி வரல. ஆனால் வந்துட்டு ஒரு 80% ஓகே. கையில் துவைச்சோம்னா நல்லா வெள்ளையாக இருக்குமா, ஒரு 80% அவ்வளோதான். ஆனால் ஃப்ரண்ட் லோடு இருக்குது, அது வந்து நல்லா துவைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து சுடு தண்ணி நம்ம வந்து ஹாட் வாட்டர் அந்த ஆப்ஷன் இருக்குது. அதனால வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல வெள்ளையாகும், கொஞ்சம் துணியும் நல்லா சுத்தமாகும். நம்ம வந்துட்டு இப்போ நம்ம ஊரில் யாரும் வச்சுக்க போகிறது இல்லை, அவங்க கையில் தான் துவைப்பாங்க. நம்ம இங்கே லைட்டாக அதுக்குள்ளவங்க வச்சுக்கிறதுனால நமக்கு இது வந்துட்டு இது ஓகே தான். நம்ம என்ன ஒரு நாள் போட்டு அப்படியே கழட்டி போடுறது. நம்ம வந்துட்டு பவுடர் கொட்டி 2 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா மிஷின் ஓடிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சுத்தமாயிடுச்சு. இந்த இங்கனக்குள்ள டெஸ்ட்லாம் எப்படி சுத்தம் பண்றது? அத நம்ம தான் துணி வச்சு தான் துடைக்கணும் போல. இத தொடச்சு விட்டுட்டு அதுக்கு அப்புறம் நம்ம இத போட்டுறணும். இப்போ இது ஒரு தடவை போட்டாச்சுல, மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு மறுபடியும் ஒரு நிமிஷம் தண்ணி இது பண்ணணும். அப்பதான் அந்த டெஸ்ட்லாம் இன்னும் கொஞ்சம் வெளியாகும். நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் வெந்நீர் ஊற்றி அந்த டப் கிளீனர் பவுடர் கொட்டி சுத்தம் பண்ணிட்டோம். இப்போ மேலே உள்ள டஸ்ட்டெல்லாம் வந்து நம்ம கையில் தொடச்சி விட்டுட்டு திரும்ப ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஆன் பண்ணி விட்டு இன்னொரு டைம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். 2வது டைம் நம்ம க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு துணி போடுறப்ப கலர் துணி தான் போடணும், அதுக்கப்புறம் தான் ஒயிட் துணி போடணும். அப்படி துவைக்கணும்னு தான் கடையில் பவுடர் வாங்குறப்பே சொன்னாங்க.
இன்னைக்கு வந்துட்டு எங்கள் வீட்டு வாஷிங் மிஷினை வந்து க்ளீன் பண்ணோம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.